ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் orangeabraham. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மீஷோவில் ரீசெண்டாக பர்ச்சேஸ் பண்ண வாஷிங் மிஷினோட ஹோல்டர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது என்ன யூசேஜ் அப்படின்னா, வாஷிங் மிஷினுக்கு வந்து வைப்ரேஷன் ப்ளஸ் நாய்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஃப்ளோர்லலாம் வந்து ஸ்க்ராட்ச் ஆகாது. பாட்டமில் வந்து நம்மளுக்கு ரப்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஸ்டாண்ட் மூலமாக வந்து வாஷிங் மிஷினோட ஹைட்டு கொஞ்சம் இன்க்ரீஸாக இருக்கும். ஸோ அதனால அவுட்லெட்டில் வந்து போகிற தண்ணி வந்து ஈஸியாக வந்து வெளியே போயிடும். ஸோ இது வந்து சிம்பிளாக இருக்கும். லுக் அண்ட் ஃபீல்லாம் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ வாஷிங் மிஷின்லாம் வாங்கினீங்க அப்படின்னா இன்ஸ்டால் பண்ணுறவங்க கிட்ட வந்து இந்த ஸ்டாண்டு வாங்காதீங்க. அவங்க வந்து 400 to 500 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணுறாங்க. இது நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணால் ஜஸ்ட் 90 to 100 ருபீஸ்லேயே நம்மளுக்கு கிடைக்கும்.